Hello students, this is Iqbal. 11th standard physics la unit 1 la ulla numerical problems இந்த இதல பார்க்கறோம். இதல first sum பாத்தீங்கன்னா in a submarine equipped with a sonar, the time delay between the generation of pulse and its echo after reflection from an enemy submarine is observed to be 80 seconds. ஓகேவா? ஸோ நம்ம சப்மரீன் வந்து இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்குவோம், எனிமி வந்து இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். அவங்க எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்காங்க நம்மளுக்கு தெரியணும். என்ன பண்ணுவாங்க, இதில் சோனார் இருக்கும், இந்த சோனார்லேருந்து சவுண்ட் வேவே அப்படி பாஸ் பண்ணுவாங்க. அது இப்படி இங்கே போயிட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வருது, அதான் டைம் டிலேன்னு சொல்லுவோம். சரியா? அதுக்கு எவ்வளோ நேரம் ஆனிச்சு அப்படின்னா 80 செகண்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஃப் த ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இன் வாட்டர், அந்த சவுண்டு வந்து வாட்டரில் எவ்வளோ ஸ்பீடில் போகும் அப்படின்னா 1460 மீட்டர் பர் செகண்ட். ஒரு செகண்டுக்கு இவ்வளோ மீட்டர் போகுது அப்படின்னா அந்த எனிமி போட் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஏற்கனவே நம்ம ஃபார்முலா இதுக்கு பார்த்துருக்கோம். D இஸ் ஈக்குவல் டு VT/2. ஓகேயா? ரேடாரில் பார்த்தோமா, அந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்போ விங்கிறது ஸ்பீடு எவ்வளோ இருக்குது, 1460. எவ்வளோ டைம் ஆகிருக்கு, 80 செகண்ட் பை 2. சரியா? இந்த 2க்கும் இதுக்கும் அடிச்சிடுங்க, 40 டைம்ஸ் வருமா? ஸோ அதை 40ஆல் மல்டிப்ளை பண்ணும். இங்கே ஒரு 0 இருக்குது, இங்கே ஒரு 0 இருக்குது. ஃபஸ்ட்டு அது ரெண்டையும் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த 4ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 4 6 24க்கு 4 பேலன்ஸ் 2. 4 4 16 + 2 18 பேலன்ஸ் 1. 4 × 1 4, 4 + 1 5. அவ்வளோதான். இது மீட்டரில் இருக்குது, ஏன்னா இங்கே மீட்டர் இருக்குல்ல, அதனால் மீட்டர். ஸோ கிலோமீட்டரை மாற்றணும். கிலோமீட்டராக மாற்றணும்னா 58400 1000ஆல் டிவைட் பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. மீட்டரை கிலோமீட்டராக மாற்றணும்னா 1000ஆல் டிவைட் பண்ணணும். இப்போது இந்த 2 0க்கும் இந்த 2 0 அடிச்சிடலாம். இங்கே என்ன இருக்குது, 10 இருக்கா? 10ஆல் டிவைட் பண்ணால் லாஸ்ட்லேருந்து ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சா போதும். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா 58.4. லாஸ்ட்டில் 0 போட்டாலும் ஒன்று தான், போடாட்டியும் ஒன்று தான். தட்ஸ் ஆல். ஸோ இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? செகண்ட் சம் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான். ரேடியஸ் கொடுத்துருக்காங்க. ஆர் கால்குலேட் த ஏரியா சர்க்கிள் வித் ரெகார்ட் டு சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, ரேடியஸை வந்து நான் 3.12 மீட்டர் எப்படி எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஏரியா ஆஃப் த சர்க்கிள் ஃபார்ம்லான்னு நம்மளுக்கு தெரியும். என்ன, πr². பை அப்படின்னா 3.14 அப்படின்னு போட்டுக்கோங்க. ஆர் அப்படிங்கிறது 3.12 அவங்க கொடுத்துருக்காங்களா, அப்போ ஸ்கொயர் அப்படின்னா 2 டைம்ஸ் போட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள். 3.12 × 3.12. ஸோ இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 30. இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும், 30.566,016 அந்த மாதிரி கிடைக்குது. சரியா? இதை மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். ஓகே. ஸோ சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்னால் நான் என்ன பண்ண போகிறேன்னா 30. நான் ஒரு டிஜிட் எழுத போகிறேன் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் நம்பர் பார்க்குறேன், என்ன இருக்குது, >5 இருக்குது. அப்போது அதை கட் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி ஒரு நம்பரோடு என்ன பண்ணணும், 1 ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். தட்ஸ் ஆல். ஓகே. இதில் தேர்ட் சம் பார்த்தீங்கன்னா, அஸ்யூமிங் த ஃப்ரீக்வன்சி gamma of a vibrating string may depend upon applied force. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃப்ரீக்வன்சி நியூ, காமா மாதிரி தெரியுது, ஆனால் நியூ இது ஆக்சுவலாக, இஸ் ஈக்குவல் டு இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு அப்ளைட் ஃபோர்ஸ். அப்போ எஃப், அப்புறம் லென்த் எல், அப்புறம் யூனிட் மாஸ் பர் யூனிட் லென்த், அப்போ எம் தான் அது. சரியா? ஸோ இது பவர் ஏன்னு வச்சுக்கோங்க, இதை பவர் பின்னு வச்சுக்கோங்க, இதை பவர் சி அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. ஸோ இதுக்கு வந்து நம்ம இங்கே நல்லா கவனிச்சிங்க, மாஸ் இங்கே போட்டிருக்கோம், பட் இங்கே என்னென்னா மாஸ் பர் யூனிட் லென்த்துன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதனால் மாசுனால எம்னு மட்டும் போட்டுட்டா தப்பாயிடும். இப்போ ஃப்ரீக்வன்சிக்கு வந்து என்னென்னா T⁻−1, 1/T தான் ஃப்ரீக்வன்சி. அப்போ T⁻−1 வந்துடும். இங்கே எம் கிடையாது, இதுக்கு கிடையாது, அப்புறம் எல்லும் கிடையாது, அப்போ 0. சரியா?
ஓகே, இப்போ நம்மளுக்கு ஃபோர்ஸுக்கு என்னன்னு நம்ம சொல்லியிருக்கேன், நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஃபோர்ஸ் மக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு mlt பவர் -2 அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரியா? பவர் ஏ. லென்த்துக்கு வந்து எல் தான், எல் பவர் பி. இங்கே மாஸ் பர் யூனிட் லென்த் அப்படின்னா ml பவர் -1 அர்த்தம். ஓகேவா? பவர் சி, அது m/l, எல் மேலே வரும்போது -1 அப்படின்னு வந்துடும். ஸோ டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு இந்த ஏவால் உள்ள எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்க. பவர் 1 இருக்குன்னு அர்த்தம், 1 × ஏ. அப்போ என்ன ஆகும்? m பவர் ஏ, l பவர் ஏ, t பவர் -2a, இந்த மாதிரி வரும். ஃபஸ்ட்டு இங்கே l பவர் b அப்படின்னு வந்துடும். இங்கே m பவர் c, l பவர் -c அப்படின்னு வரும். இப்போ m குரூப்பிங் பண்ணுங்க. அப்படி m எங்கன்னா இருக்குது? இங்கே பவர் a இருக்குது, இங்கே ஒரு +c இருக்குது. அப்போது a + c அப்படின்னு வரும். அப்புறம் எல் பாருங்கள், எல் இங்கே பவர் ஏ இருக்குது, இங்கே பி இருக்குது, இங்கே -c இருக்குது. அப்போது a + b - c. அப்புறம் டி பாருங்கள், டி இது மட்டும்தான் இருக்குது, -2a. ஸோ இங்கேருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா எல்லாத்தையும் ஈக்குவேட் பண்ணலாம். இங்கே a + c, mக்கு பவர் இங்கே வந்து 0. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா a + c = 0ன்னு எடுத்துக்கோங்க. இது ஈக்குவேஷன் 1. அப்புறம் a + b - c, இதுவும் 0 தான். a + b - c = 0, இது ஈக்குவேஷன் 2ன்னு எடுத்துக்கோங்க. அப்புறம் t ஓட பவர் -2a, இங்கே -1, -2a = -1, இது ஈக்குவேஷன் 3. இங்கேயே அப்படியே கண்டுபிடிச்சலாம், மைனஸ் கேன்சல் ஆகிடும். அப்போ a = 1/2. இப்போ a நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகேவா? இந்த ஏவோட வேல்யூவை இங்கே போடுங்க. ஏக்கு பதிலாக 1/2 + c = 0. எனக்கு c தான் வேணும். இந்த +1/2 அந்த சைடு போச்சுன்னா -1/2. இப்போ ஏக்கு பதிலாக 1/2 + b மைனஸ் சிக்கு பதிலாக -1/2. ஏற்கனவே இங்கே ஒரு மைனஸ் இருக்கா? அப்போ என்ன ஆகிடும்? +1/2 ஆகிடும். = 0. 1/2 + 1/2 வந்து 1. ஓகேவா? 1 + b = 0. அப்போது b = -1. இப்போ எல்லாமே கிடச்சிருச்சு. இங்கே போய் அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஆன்சர். அப்போது நியூ f உடைய பவர் வந்து a வந்து எவ்வளோ? 1/2. அப்போது f பவர் 1/2, எல்லோடைய பவர் வந்து b -1, அப்புறம் m உடைய பவர் வந்து c, அது -1/2. ஸோ மைனஸாக இருக்கிறதெல்லாம் கீழே கொண்டு போயிடணும். சரியா? அப்போ என்ன பண்ணுறேன்? l பவர் -1 வந்து 1/l. அப்போ என்ன இருக்குது? f பவர் 1/2, அது அப்படியே இருக்கட்டும். இதை என்ன பண்ணுறேன்? கீழே கொண்டு போயிடலாம். 1/m பவர் 1/2. ஓகேவா? ஸோ ஆன்சர் அவ்வளோதான், 1/l. ஸோ ரெண்டுக்குமே 1/2 வந்து காமனாக இருக்குது. f/m பவர் 1/2 அப்படின்னு போட்டுக்கலாம். சரி, ஈக்குவல் இல்லை, டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். சரியா? ஓகே. அப்போது நியூ இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு 1/l. பவர் ஹோல் பவர் 1/2க்கு பதிலாக √, அப்படின்னு போட்டுக்கிட்டா முடிஞ்சு, சம் ஆன்சர் வந்துடுச்சு. ஓகே, நியூ இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு 1/l √f/m. அவ்வளோதான். இப்போ நம்ம 4th ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். ஜூபிட்டர் is at a distance of 824.7 million kilometer from the earth. ஜூபிட்டர் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இட்ஸ் angular diameter is measured to be 35.72. அப்போ இட்ஸ் angular diameter அப்படிங்கிற டீட்டாங்க. ஓகேவா? டீட்டா கொடுத்துருக்காங்க, 72 செகண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கால்குலேட் த டயாமீட்டர் ஆஃப் த ஜூபிட்டர். இது வந்து பேரலாக்ஸ் மெத்தட் பார்த்தாவே நம்மளுக்கு தெரியணும். ஓகேவா? பேரலாக்ஸ் மெத்தடு. ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இதை வந்து ஜூபிட்டர்னு வச்சுக்கோமே. ஸோ இதான் டயாமீட்டர், இதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். டயாமீட்டர் டின்னு எடுத்துக்கலாம். ஸோ இங்கேருந்து உள்ள டீட்டா
இந்த தீட்டான்னு வச்சுக்கோங்க. இதுதான் எக்ஸு நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம ஏற்கனவே நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். என்ன பண்ணியிருப்போம், தீட்டா ஈக்குவல் டு டி பை எக்ஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்போமா. ஸோ அந்த ஃபார்முலா தான். ஃபஸ்ட்டு இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க எடுத்துங்க. டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்போ எக்ஸு கொடுத்துருக்காங்க. ஓகே, இங்கேருந்து இந்த பாயிண்ட்லேருந்து உள்ள டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அது எக்ஸு தான், சரியா. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 824.7 மில்லியன் கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. இதை கிலோமீட்டராக மாற்றணும். அப்போ மில்லியனை ஒரு கிலோமீட்டராக மாற்றணும். 10⁶ மல்டிப்ளை பண்ணும், அவ்வளோதான். 824.7 இன்ட்டு 10⁶. ஓகே, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது கிலோமீட்டராக மாறிடும். இது முடிஞ்சு. அப்புறமா டீட்டா கொடுத்துருக்காங்க, செகண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே நம்ம எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் பார்த்துருக்கோம். செகண்டில் கொடுத்தா நம்ம என்ன பண்ணியிருக்கணும், 4.85, ஓகேவா, 4.85 இன்ட்டு 10⁻⁻6 மல்டிப்ளை பண்ணோம். அது ரேடியனாக மாறும். எனக்குமே டீட்டா வந்து நம்ம ரேடியனாக எடுக்க முடியும். அப்போது இங்கே செகண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க 35.72, அது 4.85 இன்ட்டு 10⁻⁻6 ஆட்டோமேட்டிக்காக அது ரேடியனாக மாறிடும். முடிஞ்சா. பட் அவங்க கேட்குறது வந்து டயாமீட்டர் டி. நம்ம இந்த டயாமீட்டர் தான் அதான் நம்ம பீன்னு எடுத்துருப்போம் சம்மில், ஓகேவா. அப்போது டயாமீட்டர் தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். தீட்டா இஸ் ஈக்குவல் டு, இங்கே கேபிட்டல் டி யூஸ் பண்ணியிருக்கோன்னா டி பை எக்ஸ். பட் அவங்க கேட்டது டயாமீட்டர். அப்போது டி இஸ் ஈக்குவல் டு, இந்த எக்ஸு அந்த சைடு போய் மல்டிப்ளை ஆகிடும், தீட்டா இன்ட்டு எக்ஸ். ஓகேவா. ஓகே, தீட்டா என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அதை அடியே எழுதுங்க. 35.72 இன்ட்டு 4.85 இன்ட்டு 10⁻⁻6, ஓகேவா. இன்ட்டு எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 824.7 இன்ட்டு 10⁻6. இது ரெண்டும் என்ன ஆகிடும், கேன்சல் ஆகிடும். ஸோ இதை மூணையும் மல்டிப்ளை பண்ணி பார்ப்போம், என்ன வருதுன்னு பார்ப்போமா. 35.72 இன்ட்டு 4.85 இன்ட்டு 824.7 ஈக்குவல் டு என்ன வந்திருக்குன்னு பாருங்கள், 1428.72.6774. ஓகே. பட் நம்மளுக்கு என்ன வேணும்னா, இது வந்து சிங்கிள் டிஜிட்டாக, அதான் நம்ம சயின்டிஃபிக் நோட்டேஷனில் எழுத போகிறேன். அப்போ என்ன பண்ணணும், இந்த பாயிண்ட்டை இங்கே நம்ம கொண்டு வரணும். அப்போ என்ன ஆகும், எத்தனை டிஜிட் வரும் பாருங்கள், 1.42872. இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் விட்டுருங்க, தேவையில்லை. எத்தனை டிஜிட் தள்ளி கொண்டு வரோம் பாருங்கள், 1 2 3 4 5 டிஜிட் கொண்டு வரோமா. அப்போது லெஃப்ட் சைடில் வந்தால் ப்ளஸ்ஸு, பவரில் ப்ளஸ் பண்ணணும் எத்தனை டிஜிட் வரோமோ. ரைட் சைடுக்கு போனோம்னா பவரில் மைனஸ் பண்ணணும், அவ்வளோதான். 10⁻5 கிலோமீட்டர். அது இன்னும் என்ன பண்ணலாம், நம்ம இப்படி மாற்றிக்கலாம். 1.4289 வரும். ஆக்சுவலாக புக் ஆன்சர் வருதுனால அப்படி போட்டிருக்கேன். டிஸ்டன்ஸ் டயாமீட்டர்னால அது கிலோமீட்டர் அப்படின்னு போட்டுருங்க. தட்ஸ் ஆல். இப்போ 5th சம் பார்க்க போகிறோம். The measurement value of length of a simple pendulum is 20 centimeter. ஓகே, சிம்பிள் பெண்டுலத்தோடைய லென்த்து கொடுத்துருக்காங்க. லென்த் வந்து நம்ம எப்போவுமே எல்னு எடுத்துப்போமா. ஓகே, L is equal to 20 centimeter with 2 millimeter accuracy அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ எரர் வந்து 2 millimeter அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. ஓகே, இது சென்டிமீட்டர் இருக்கிறதுனால நம்ம இதையும் சென்டிமீட்டராக மாற்றணும். அப்போது மில்லிமீட்டர் எத்தனை மில்லிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர்னால் 10 மில்லிமீட்டர். அதனால் அது 10ஆல் டிவைட் பண்ணுறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், அது 0.2 சென்டிமீட்டராக மாறிடும். சரியா. ஓகே,
The time for 50 acceleration was measured to be 40 second in 1 second resolution. ஓகே, இந்த ஆக்சிலேஷன் நம்மளுக்கு தேவையில்லைங்க. இங்கே டைம் வந்து எவ்வளோ ஆயிடுக்குன்னா 40 செகண்ட்ஸ் ஆயிருக்கு. அப்போ டைம் t இஸ் ஈக்குவல் டு 40 செகண்ட். அதில் எரர் வந்து 1 செகண்ட் கொடுத்துருக்காங்களா, அப்போ அது டெல்டா டி அப்படின்னு எடுத்துக்கலாம். டெல்டா டி வந்து 1 செகண்ட். ஓகே சார். Calculate the accuracy in the determination of the acceleration due to gravity. அப்போ ஜியில் தான் அவங்க percentage of error கேட்குறாங்க. அப்போ டெல்டா ஜி, ஓகே, calculate the percentage of accuracy. அப்போ டெல்டா ஜி பை ஜி இன்ட்டு 100 தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ இதை மாதிரி எழுதிக்கோங்க. ஸோ ஈக்குவேஷன் எப்படி ஃபார்ம் பண்ணுறது, நம்மளுக்கு சிம்பிள் பெண்டலும்ல ஃபார்முலா தெரியும். t is equal to 2 pi square root of L by G. ஓகேவா, இது நம்மளுக்கு தெரியும். இப்போ ஸ்கொயரிங் ஆன் போத் சைட் ஸ்கொயர் பண்ணுங்க, ஏன்னா நம்ம G equal to மாற்றணும் இந்த ஈக்குவேஷனை. ஸ்கொயரிங் ஆன் போத் சைட். இப்போ ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இது டி ஸ்கொயர் ஆகிடும். இதை ஸ்கொயர் பண்ணால் 4 பை ஸ்கொயர், இந்த ஸ்கொயர் பண்ணால் எல் பை ஜி. நம்மளுக்கு வந்து ஜி தான் வேணும். அப்போ ஜி அந்த சைடு கொண்டு போயிடுங்க. அப்போது எல் பை டி ஸ்கொயர். இந்த 4 பை இருக்கிற பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நம்ம எரர் கண்டுபிடிக்கும் போது இந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம ஏற்கனவே இந்த ஜென்ரல் ரூல் பார்த்துருக்கோம். அதாவது எக்ஸ்போனன்ஷியல் எரர் வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எரர் வந்து பி டெல்டா ஏ பவர் பினா பி இன்ட்டு டெல்டா ஏ பை ஏ, அப்புறம் ப்ளஸ் கியூ இன்ட்டு டெல்டா பி பை பி, இங்கே ஆர் இன்ட்டு டெல்டா சி பை சி. இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ண போகிறோம். பெர்சன்டேஜ் எரர்னால் என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் இன்ட்டு 100 போட போகிறோம். ஓகேவா, சரி. இங்கே நான் டெல்டா ஜி பை ஜி தான் அவங்க கேட்குறாங்க. பெர்சன்டேஜ் ஆஃப் எரர்னால இன்ட்டு 100. இங்கே நம்மளுக்கு என்ன தேவையில்லைன்னா 4 பை தேவையில்லை. அப்போ லென்த்தில் உள்ள எரர் வந்து டெல்டா எல் பை எல் இன்ட்டு 100 ப்ளஸ் இங்கே பவர் என்ன பவர் 2வா, அப்போ 2 வந்து ஃப்ரெண்டில் வந்துடும். அதில் உள்ள எரர் வந்து டெல்டா டி பை டி. அவ்வளோதான், நம்மளுக்கு எல்லா வேல்யூ நம்மக்கிட்ட இருக்குது, அதை அப்படியே அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சா இங்கே பாருங்கள். இப்போ டெல்டா ஜி பை ஜி இன்ட்டு 100 அப்படி இருக்கட்டும். டெல்டா எல் வந்து எவ்வளோ, 0.2 சென்டிமீட்டர், 0.2 பை எல் வந்து எவ்வளோ 20. அப்போ இந்த 20 இன்ட்டு 100, அப்புறம் ப்ளஸ் 2 இன்ட்டு இந்த 2 இன்ட்டு டெல்டா டி எவ்வளோ 1 பை டி எவ்வளோ 40 இன்ட்டு 100. இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் அடிச்சிருங்க. அப்போ இந்த 10ஆல் மல்டிப்ளை பண்ணால் இது என்ன ஆகிடும், 2 ஆகிடும் பை 2 ப்ளஸ் இங்கே 2க்கும் இந்த 40க்கும் அடிச்சிங்கன்னா 20. இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் அடிச்சிருங்க. இது ரெண்டுக்கும் அடிச்சிங்கன்னா 5 டைம்ஸ் ப்ளஸ் 5. இங்கே 2க்கும் அடிச்சிங்கன்னா 1 டைம். 1 + 5 வந்து 6. அப்போது இந்த பெர்சன்டேஜ் ஆஃப் எரர் வந்து 6%. தட்ஸ் ஆல்.